இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். இது என்னோட இன்னொரு சேனல் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா கோலம் சேனல். ரங்கோலி டிசைன்ஸ், கம்பி கோலங்கள், சிக்கு கோலங்கள், இந்த மாதிரி எல்லா வகையான கோலமும் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு கோலம் பிடிக்கும், கோலம் சேனல் பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். உங்களுக்கு கோலம் போட பிடிக்கும், ஸோ கோலம் நீங்கள் போடுவீங்க, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேகமாக இருமும் போதோ இல்லைனா தும்மும் போதோ நமக்கு அபார்ஷன் ஆகிடுமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான பதிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் குழந்தை வரம் சீக்கிரமாக கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது நல்ல விந்தணும், நல்ல கருமுட்டை, இது ரெண்டும் சேர்ந்து உருவான அந்த குழந்தை எந்த விஷயத்தினாலையும் அபார்ஷன் ஆக முடியாது. ஏன் அப்படின்னா நம்மளோட குழந்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அதனால் பயப்படாமல் இருங்க. எப்பெல்லாம் நம்ம பயப்படணும் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் டிஃபிகல்ட்டோட கன்சீவ் ஆகிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் நார்மலாக நல்ல ஹெல்த்தியாக இருந்து கன்சீவ் ஆகி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேணாம். ஸோ இருமும் போதோ தும்மும் போதோ கண்டிப்பாக குழந்தை அபார்ஷன் ஆக மாட்டாங்க. இதுதான் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய உண்மை. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்காக நீங்கள் எதுவும் நீங்களா ஓனாக சிந்திச்சு எந்த ஒரு டேப்லெட்டும் எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்கள் உடம்பு இல்லாமல் உங்களோட குழந்தைக்கு எல்லா விதமான சத்துக்களும் உங்கள் உடம்புலேருந்து தான் போகும். அதனால் நீங்கள் டாக்டரோட ரெக்கமெண்ட் இல்லாமல் எந்த ஒரு டேப்லெட்டையும் எடுக்கக்கூடாது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு டேப்லெட் போட்டால் தான் சரியாகும் அப்படின்னா நீங்கள் டாக்டரை அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாத்திரையெல்லாம் போடுங்க. அதுக்கு முன்னால் எந்த ஒரு டேப்லெட்டுமே நீங்கள் எடுத்துக்கூடாது. ஸோ இதில் ரொம்பவே கவனம் செலுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இருமல், தும்மல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அதுக்கப்புறம் டாக்டரை பார்த்து அதுக்கான டேப்லெட்டை வாங்கிக்கோங்க. அது வரைக்கும் நீங்களாம் எந்த ஒரு ஹோம் ரெமெடிஸையும் ப்ரெக்னென்சி டைமில் ஃபாலோ பண்ணக்கூடாது. அது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட குழந்தைக்கும் ரொம்பவே ஆபத்து. எந்தெந்த விதத்தில் நீங்கள் பயப்படணும் அப்படின்னா, ரொம்ப லாங் ட்ராவல் போகிறது, ஸோ ஹார்ட் ஒர்க் ஏதாவது செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் முதல் 3 மாதங்களை செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல அபார்ட் ஆக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாங் ட்ராவல் அப்படின்ற இடத்துல 2 மணி நேரம் 1 மணி நேரம் இந்த மாதிரியான ட்ராவல் பண்ணக்கூடாது. ஸோ ஒரு 1/2 hour ஒரு இடத்துல போயிடுவீங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலே வீட்டிலேருந்து கொஞ்சம் ஒரு 1/2 hour போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நம்ம இந்த சுச்சுவேஷனில் போய் தான் ஆகணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஓரளவு ஓகே. பட் ஆனால் லாங் ட்ராவல் இதெல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஸோ நார்மலாக இருந்தாலும் கூட, டிஃபிகல்ட்டியாக இருந்தும் கூட, நீங்கள் கர்ப்பமானாலும் கூட இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருமல், தும்மல் இது எல்லாமே ரொம்ப அதிகப்படியாக இருந்து சில டைமில் உங்களுக்கு அடிவயிறுலாம் வலிக்கும். அந்த அளவுக்கு கூட இருமல், தும்மல் இது எல்லாமே இருக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உடனே டாக்டரை பார்த்து இந்த மாதிரி இருமல், தும்மல் இருக்குது, ஸோ அதனால் எனக்கு அடிவயிறு வலி வருது அப்படின்னு சொல்லி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர வீட்டில் எந்த ஒரு ஹோம் ரெமடிஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுதான் நல்லது.